கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரி, இன்னைக்கு நம்ம முதல் அத்தியாயத்துல எத்தனாவது பதம்? 28வது பதம் நாம இன்னைக்கு பார்க்கணும். அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்த ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவர் சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை ஆரம்பிக்கும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரவ பக்தரும் ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ராம் ஹரே ஹரே. சரி, நாம என்னென்ன பார்த்தோம் அப்படின்ற ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்துருவோம். ஏன்னா இடையில ஒரு நாள் கேப் வேற ஆயிடுச்சு. இப்ப ஆக்சுவலா 1ல இருந்து 11வது பதம் வரைக்கும் பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலையை நாம பார்த்தோம். அதுல விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, முக்கியமான சாராம்சம் நம்ம பார்த்தது. அதுல அதாவது துரியோதனோட மனநிலை, அதாவது திருதராஷ்டிரோட மனநிலை பார்த்தோம். திருதராஷ்டிர மனநிலை சந்தேகம், பயம், பாரபட்சம், அதை பார்த்தோம். அதே மாதிரி துரியோதனோட மனநிலை பாத்தீங்கன்னா, எனது படையை பற்றி, தனது படையை பற்றி பெருமையாக பேசிக் கொள்ளுதல். அதே மாதிரி அதாவது இன்னொன்னு முக்கியமானது நேர்மையானவர்கள் சந்தேகப்படுதல். ஸோ இந்த 2 சாராம்சம் மூலியமா நாம அதை பார்த்தோம். 11வது பதத்துல இருந்து 12ல இருந்து 20 பதம் வரைக்கும். அது 20 பதம் வரைக்கும் மங்களம் பொருந்திய பகவான் கிருஷ்ணர் அவருடைய அற்புதங்களை நம்ம பார்த்தோம். ஏன்னா அதுல முக்கியமானது என்ன? பாண்டவர்களின் வெற்றிக்கான அறிகுறிகள் பார்த்தோம். தெய்வீகமான சங்குகள், அதுக்கப்புறம் பகவான் கிருஷ்ணரின் இருப்பு வெற்றிக்கான உறுதிப்படுத்துதல். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அர்ஜுனோட கொடியில் அனுமான் இருக்கார். லட்சுமி தேவியின் அதிர்ஷ்ட தேவதை, அர்ஜுனுக்கு கொடுக்கப்பட்ட அக்னி தேர். ஸோ இதை நம்ம ரொம்ப விரிவா அதுல பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கு அடுத்தது 21ல இருந்து 27வது பகவான் அவரது பக்தர்களை நேசிக்கிறார். பகவான் பக்தர்களை நேசிக்கிறார். அந்த சாராம்சம் மூலியமாக நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, பகவான் என்றுமே நலம் விரும்பி, அந்த சாமத்துல பார்த்தோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி பகவான் பக்தர்களுக்கு சேவை செய்கிறார். அந்த இதுல பார்த்தோம் இல்லைங்களா? இப்ப 28, நம்ம 28ல இருந்து 46வது பதம் வரைக்கும் மன அழுத்தத்தின், அதாவது மன அழுத்தத்தின் அறிகுறி, அர்ஜுனோட மன அழுத்தம் அறிகுறி நம்ம பார்க்க போறோம். துன்பத்தின் வகைகள், அர்ஜுன் போரிட வேண்டாம் என தீர்மானிக்கிறான். ஸோ இந்த 46 பதம் வரைக்கும் நாம இது விரிவா பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இந்த 28வது பதம் யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ட்ரை பண்றீங்களா பிரபு? படிங்க, யாரும் படிக்கலாம் மாதாஜி. எனக்கு பயமா இருக்குங்க. நீங்களே படிங்க. படிங்க இயல்பா இருங்க. இல்ல, இதுலயே ஜூம் பண்ணி படிச்சிட்டு இருக்கேங்க. திருஷ்டவேமாம் ஸ்வஞானம் கிருஷ்ணா யுதஷாம் ஷமுபஸ்திதாம் ஸ்தந்தே மாமா கந்திராணி முகாம் சபாரிஷ்யதி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முடிஞ்ச வரைக்கும் நல்லா அழகா பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கிளாஸ்ல இந்த மாதிரி அட்டென்ட் பண்ணணும், அந்த ஸ்லோகம் படிக்கிற கிளாஸ்னா கூட பபிதா மாதாஜி கால் பண்ணுங்க. அவங்க லிங்க் கொடுப்பாங்க, இல்ல குரூப்ல நான் போட சொல்றேன். நீங்க ஸ்லோகம் படிக்கணும், கத்துக்கணும் அப்படின்னா ரொம்ப அழகா சொல்லி கொடுப்பாங்க. அதை ஃப்ரீயா இருக்குமா அட்டென்ட் பண்ணுங்க. சொல்லுங்க மாதாஜி, பேச வந்தீங்க மாதாஜி. சரிங்க, சரி. ஓகே. சரி, இந்த பதத்துல என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, பொருளும் உணர்வோடு என் முன் கூடி உள்ள எனது பக்த நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உணர்வதை உணர்கிறேன். அதாவது 2 சேனை கொண்டு போய் தேர நிக்க வச்சு சொல்லிட்டு இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இரக்கத்தை பத்தி இந்த பதத்துல நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. யாரு? அர்ஜுனன். அவரோட உணர்வு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஏன்னா எதிர்த்தாப்புல இருக்க நண்பர்கள் இருக்காங்க, உறவினர் இருக்காங்க. அதே மாதிரி இதெல்லாம் நான் எழுத்து சண்டை போடணுமா, அந்த மனநிலைக்கு அவர் வந்துட்டார். இதுல நம்ம இந்த நிலையில பாத்தீங்கன்னா அவருடைய உண்மையான தர்மத்தை அவர் மறந்துட்டார். உண்மையான தர்மம் என்ன? அவருடைய தர்மம் யாராவது சொல்ல முடியுமா? அர்ஜுனோட உண்மையான தர்மம் என்ன? ஹரே கிருஷ்ணா.
அவர் தர்மம் பாத்தீங்கன்னா யாரையும் வதைக்கூடாது அந்த மாதிரி அவருடைய ஹரே கிருஷ்ணா மைண்ட் பிரபு. தாட் இருக்குங்க. இல்ல உண்மையான ஆக்சுவலா தர்மம் வந்து சத்திரியன் வந்து போர்க்களத்தில் போர் புரியணும். அதுதான் அவருடைய உண்மையான தர்மம். உண்மையான தர்மம். ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல். அவரோட தர்மம் என்ன? அவரு ஒரு சத்திரியன். சத்திரியனா இருக்கிறவர் என்ன பண்ணணும்? கண்டிப்பா போர் பண்ணியே ஆகணும். அது அவருடைய தர்மம். அது அதாவது நாட்டு மக்களுக்கு கொடைவலலா இருக்கணும். ஒரு சத்திரியோட கடமை அது. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாட்டு மக்களுக்கு அதர்ம வழியில ஒருத்தர் செயல்படுறான்னா அவங்கள வதம் பண்றதுக்கு முழு அதிகாரம் ஒரு சத்திரியனுக்கு உண்டு. வதம் பண்றது கூட ஒரு முழு அதிகாரம் உண்டு. ஆனா இந்த இடத்துல அவர் இந்த பற்றுனால நண்பர்கள் மேலையும் உறவினர்கள் மேலையும் அவங்க மேல பற்று இருக்கனால அவர் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த தர்மத்தை அவர் மறந்துட்டார். தன்னுடைய தர்மத்தை யாரு ஒருத்தர் மறந்து அதர்ம வழிகளை செல்ல ஆரம்பிச்சிருவாங்க. எப்பவுமே நம்ம தர்மம் இப்ப நம்ம வந்து நம்ம பிள்ளைய வந்து ஒழுங்கா வளர்க்கணும். ஒழுங்கா வளர்க்கணும்னா நம்ம அதர்ம வழியில போறோம்னு அர்த்தம். அப்ப நம்ம அதர்மம் பண்ணிருக்கிறோம். அதுக்கு பிராயச்சித்தம் என்ன பண்ணணும் அப்படின்றதும் நம்ம வந்து ஆச்சாரிகள் மூலியமா கேட்டு நம்ம அதை பிராயச்சித்தம் பண்ணணும் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து இறக்கப்படுறதுக்கு வந்து நல்ல குணம் தான் அது. தப்பான குணம் இல்லை, நல்ல குணம் தான். ஆனா அவனுடைய தர்மத்தை மறந்துட்டான். இறக்கத்தினால் முழுங்கி போயிட்டான். இது ரத்த சம்பந்தம் உள்ள உறவினர்கள். இது மென்மையான இதயம் தான். இது இது தப்பு இல்லை, மென்மையான இதயம் தான். ஆனா வந்து தன்னுடைய தர்மத்தை மறந்ததுனால அவன் வீழ்ச்சி அடைவான். வீழ்ச்சி அடைய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பற்றுனாலதான். அப்ப அதனால என்ன பலன் அவனுக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா அவனுக்கு வந்து அதர்மத்தை உள்ள வர ஆரம்பிச்சுட்டான். அதர்மத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டார். அது ஒரு வீழ்ச்சிக்கான காரணம். இன்னொரு காரணம் பாத்தீங்கன்னா முக்கியமா வந்து பகவான் மேல பற்றுதல் போயிடும். ஆட்டோமேட்டிக்கா பற்றுதல் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும். குறைய ஆரம்பிச்சதுன்னா அப்ப என்ன பண்ணுவார்? அவரு முழுக்க முழுக்க அதர்மவாதி ஆயிடுவார். தவறான வழியில செயல்பட ஆரம்பிச்சிருவார். அப்ப பாத்தீங்கன்னா அவருடைய லோகம் பாத்தீங்கன்னா அவருடைய லோகம் எங்க போவார் பாத்தீங்கன்னா சொர்க்கம் தான் போவார். சொர்க்கம்னா வந்துன்னா இந்த உயர் லோகங்கள் 6 லோகத்துல ஏதோ ஒரு லோகத்துல அவர் என்ன மாதிரி புண்ணியம் பண்ணிருக்காரோ அந்த லோகத்துக்கு அவர் போறதுக்கு 100% சான்சஸ் இருக்கு. ஆனா பகவான் லோகத்துக்கு போக முடியாது இல்லைங்களா? அப்போ இரக்கம் இருக்கணும். அதே இரக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சத்திரிய கடமை என்னவோ அந்த ஸ்தானத்துக்கு தகுந்த மாதிரி இரக்கம் இருக்கும். ரத்த பந்தங்கள் தான். இப்ப அதுக்கு ஒரு உதாரணம் பார்க்கலாம் பாருங்களேன். இப்ப ஒரு கதை மூலியமா இதை பார்க்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கதை மாதிரி சொல்லலாம். இப்ப வந்து ஒரு 4 விதமான ஒரு ஸ்டோரி நம்ம லைஃப்ல நடக்கிற விஷயம் தான் இது. நம்ம லைஃப்ல நிறைய விஷயங்கள் நடக்கும் இல்லைங்களா? அதுல வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்ல பாத்தீங்கன்னா ஒன்னு சொல்லுவேன். நீங்க 2 ஆப்ஷன் கொடுப்பேன். அந்த 2 ஆப்ஷன்ல நீங்க எதுல நிர்ணயிக்கணும் நீங்க இங்க வந்து இந்த இடத்துல வந்து பகவத்கீதையில சொன்ன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. உங்களுடைய இயல்பா நீங்க சொல்லணும். இயல்பை இங்க வெளிப்படுத்தணும் இல்லைங்களா? இப்ப இங்க நான் என்ன சொல்றேன் பாத்தீங்கன்னா உங்கள் சகோதரருக்கு ஒரு அறுவை சிகிச்சை தேவைப்படுகிறது. மருத்துவர்கள் அதுதான் ஒரே தீர்வு என்கிறார்கள். ஆனால் அவர் மிகவும் பயப்படுகிறார். அதாவது உங்களுடைய சகோதரருக்கு உடம்பு சரியில்லாம இருக்கிறார். அவருக்கு ஹாஸ்பிட்டல் என்ன சொல்றாங்க? கண்டிப்பா ஆபரேஷன் பண்ணி தான் ஆகணும்னு சொல்றாங்க. ஆனா வந்து உங்க சகோதரர் என்னன்னா பயப்படுறாரு. அப்போ உங்களுக்கு 2 ஆப்ஷன் கொடுக்குறாங்க. என்னன்னா மருத்துவரிடம் அழைத்து போய் அறுவை சிகிச்சை ஏற்பாடு செய்வீங்களா? இல்லைன்னா பயந்து உள்ளார் என்பதால் வலி மாத்திரை கொடுத்து அறுவை சிகிச்சை தவிர்ப்பீர்களா? இந்த 2 ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இந்த 2 இதுல நீங்க எதை தேர்ந்தெடுப்பீங்க? இந்த ஃபர்ஸ்ட் என்ன மாதாஜி? அறுவை சிகிச்சை தான். அதுதான். அதாவது இந்த பகவத்கீதையில வந்து நம்ம படிக்கிறோம் அதனால அப்படி சொல்லக்கூடாது. உண்மையா சொல்லணும். ஓகேங்களா? சரி ஏன்னா அவங்க உண்மைதான் அறுவை சிகிச்சை பண்ணிதானே ஆகணும். பண்ணிதான் ஆகணும் இல்லைங்களா? சரி, ஓகே. சரி, இதுல வந்து பரவாயில்ல. இது வந்து மருத்துவரிடம் அழைத்து போய் அறுவை சிகிச்சை பண்றதுதான் முக்கியமான விஷயம். அவர் தம்பி அது வந்து அவர் பயப்படுறாரு, இதெல்லாம் அவர் தேத்தி பண்றது. இது வந்து உண்மையான இயல்பான நல்ல விஷயங்கள் இது. இதே அடுத்த விஷயம் பாருங்க. நீங்கள் ஒரு நீதிபதி குற்றம் சாட்டப்பட்ட ஒரு 18 வயது பையன் கூட்டு பாலியல் பலாத்காரம் குற்றம் செய்திருக்கிறான் என்று கண்டுபிடித்திருக்கிறீர்கள். ஒரு பையன் வந்து தவறான முறையில ஒரு தப்பான வழி பண்ணிட்டாரு. அதுக்கு 2 ஆப்ஷன் கொடுக்குறாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்றத நீங்க கேக்குறாங்க. ஒண்ணு வந்து இனி அடுத்தவர்கள் இத்தகைய குற்றங்கள் செய்வ பயப்படும்படி அவனுக்கு கடுமையான தண்டனை வழங்குவீர்கள். 2வது வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு சிறு வயது என்று நினைத்து அவன் வாழ்க்கை வீணாகி விடாதவாறு தண்டனை
அதை தருவீர்கள். இந்த 2 விஷயம் கொடுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சகோதரனா இருக்கலாம், நம்ம உடன் பிறந்த அது நம்மளோட பிள்ளையா இருக்கலாம், பேரனா இருக்கலாம், யாரா ஒண்ணா இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி மனநிலை இருக்கும். அந்த மாதிரி ஆயிட்ட பிறகு நம்ம குடும்பத்துல யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்க. தப்பு பண்ண மாட்டாங்க, 100% பண்ண மாட்டாங்க. இது ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்ல வரேன். பக்கத்து வீட்டுக்காரோட இருக்கலாம், யாரோ ஒண்ணா இருக்கலாம். சோ அப்போ நீங்க என்ன மனநிலை, என்ன ஆக்ஷன் எடுப்பீங்க? இந்த 2 ஆக்ஷன் சொல்லிருக்காங்க. 2 ஆக்ஷன் எது எடுப்பீங்க? ஃபர்ஸ்டா, செகண்டுங்களா? ஃபர்ஸ்ட் தான் பிரபு. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தான் இருந்தா எடுப்பீங்க. பரிந்துரைக்கிறேன். இப்ப நம்ம வீட்டுல ஆமா. யாராவது அந்த தப்பு உள்ளவங்க. அடுத்தவங்க செய்யக்கூடாது இல்லைங்களா? அது ஓகே. யாரானாலும் இருக்கட்டும். அது யாரானாலும் ஆ, இருக்கட்டும். தப்பு தப்பு தான். ஓகே. ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல். இப்படிதான் இருக்கணும். ஏன் சொல்ல வரோன்னு இந்த இதை முடிச்ச உடனே நம்ம அந்த சாப்டருக்கு போவோம். இந்த இடத்துல இது சொல்லியாச்சு. இதுல ஃபர்ஸ்ட் தான் பிரதானமா நிறைய பேர் எடுப்பாங்க. இந்த கீதையை படிக்கிறதுனால இருக்கக்கூடாது. இயல்பா நம்ம இருக்கணும். நம்ம வாழ்க்கையில இந்த பௌதிகத்துல இருக்கிறோம். இந்த சமுதாயத்தோட ஒன்றி வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம வீட்டுல ஒரு பையன் இருக்கான்னா, நான் ஆக்சுவலா வந்து நான் அந்த கீதை தொட்டு இப்ப வேற ஒரு ஸ்தானத்துல நான் வந்ததுனால நான் இந்த முதல் ஸ்தானம் தான் நான் எடுப்பேன். கண்டிப்பா எடுப்பேன். இதே நான் உண்மையை சொல்றேன். இதே வந்து ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு என் பையன் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் பண்ணியிருந்தானா நான் கண்டிப்பா அவனை காப்பாத்த தான் நான் பார்ப்பேன். நான் காப்பாத்த தான் பார்ப்பேன். ஏன்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா லீகல் வச்சு யாராவது வச்சு ஏதாவது ஒண்ணு, ஏதாவது தண்டனை ஏதாவது தவிர்க்க முடியுமா அப்படின்னு தான் பார்ப்போம். ஏன்னா ஆன்மீகத்துல வந்த பிறகு இந்த கீதையை படிச்சு உணர்ந்த பிறகு ஏன் நமக்கு வந்து அந்த பையனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்ன்றது வேத சட்டத்துல கிளீனா கொடுத்துருக்குறாங்க. ஒருத்தன் தவறு செஞ்சிட்டான்னா அந்த தவறுக்குள்ள தண்டனையே இந்த வாழ்நாள்லயே அவன் அனுபவிச்சிடணும். அனுபவிக்கலைன்னா அதுக்கு உடந்தையா நாம போயிடுவோம். 2வது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜென்மத்துல அவன் அனுபவிக்கலாம்னா அடுத்த ஜென்மத்துல கண்டிப்பா அனுபவிச்சே ஆகணும். கண்டிப்பா அனுபவிச்சே ஆகணும். இல்லைங்களா? அதெல்லாம் சொல்லியிருக்காரு. இப்போ 3வது ஆப்ஷன் பாருங்க. 3வது விஷயம் பாருங்க. உங்கள் நெருங்கிய நண்பர் தீவிரவாத கும்பலில் விழுகிறார், அரசா இருக்கிறார். அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் போலீஸுக்கு, பெரியவர்களுக்கு தெரிவிப்பீர்களா? உங்கள் நண்பர், டியர் ஃப்ரெண்டு, நெருங்கிய நண்பர் அவர், அவனுக்கு முடிவெடுக்க சுதந்திரம் தருவேன், அது அவனுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லிக்கலாம். பெரியவர்களுக்கு தெரிவிக்கணும் பிரபு, போலீஸுக்கும் தெரியும். போலீஸுக்கு நம்ம கண்டிப்பா தெரிவிக்கணும் இல்லைங்களா? அவன் நெருங்கிய நண்பராக இருந்தாலும் சரி, வேண்டாம் அப்படின்னு நாம தட்டி தளிச்சு போனா கூட அது நமக்கு தவறுதான். அது வந்து தவறுதான். அது தெரிஞ்ச பிறகு நாம அதை வந்து சில பேர் இருக்கிறாங்க, ஒரு குற்றம் செஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கலேன், சரி அவன் செஞ்சுட்டான், என்ன பண்றது, சரி அது அவருடைய செயல், அது அவருடைய பிரச்சனை அப்படின்னு நம்ம ஒதுங்கி போனோம்னு வச்சுக்கலேன், அதுவும் நமக்கு ப்ராப்ளம் தான். 3வது பாருங்க, என் குழந்தை கீரை காய்கறிகளை சாப்பிட மாட்டேன் என்கிறது. 4வது இது. இதுல வந்து சில கவர்ச்சிகரமான தயாரிப்பு செய்து ஏமாற்றி காய்களை சாப்பிட செய்வேன். 1. 2வது, அவன் சந்தோஷம் என் சந்தோஷம் என்று அவனுக்கு பிடித்ததை மட்டுமே தர தொடங்குவேன் அப்படின்னு 2 விதமான ஆப்ஷன் கொடுத்துக்கிறாங்க. நீங்க எந்த ஆப்ஷன் தேர்ந்தெடுப்பீங்க? ஃபர்ஸ்ட் தான் பிரபு. ஃபர்ஸ்ட் தாங்க. இல்லைங்களா? சரி, அந்த குழந்தைக்கு தேவையானது அந்த காய்கறிகளை நம்ம ஏதாவது ஒரு டிஃப்ரெண்டா ஒரு ஆங்கிள் பண்ணி அந்த குழந்தை சாப்பிட வைக்கிறதுக்காக நம்ம முயற்சி பண்றது ரொம்ப அதிக உத்தமமான செயல் இல்லைங்களா? ஆனா அதே அவன் சந்தோஷம் என் சந்தோஷம் சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு தரதை வந்து அது வந்து அதர்மம் தான். அது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அங்கதான் ஸ்டார்ட் ஆகுது, பிரச்சனையும் அங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. இப்ப நிறைய வீடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா குழந்தை சாப்பிட வைக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, கையில மொபைலை கொடுத்துட்றாங்க. இப்ப பேரப்புள்ள வீட்லயும் அப்படிதான் பண்றாங்க, பிள்ளைகள் குழந்தைகளையும் அது அந்த பண்றாங்க. அது மாதிரி பண்ணவே கூடாது. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பாத்தீங்கன்னா நைட்ல தூங்கும் போது கூட பாத்தீங்கன்னா அவனை ஷூட் பண்ணு, அவனை அடி, இவனை அடி, இந்த பள்ளத்துல போவாத, அந்த மேட்ல போவாத, இந்த மாதிரிதான் நிறைய பசங்க வந்து தூக்கத்துல குழம்புறாங்க. என்னுடைய அதாவது எனக்கு பேராவன் என் தங்கச்சியோட தான், அவன் அந்த குழந்தைய பாத்தீங்கன்னா நைட்டு அப்படியே பெனாத்துறான், கை ஆட்டோமேட்டிக்கா அப்படி கை இப்படி இப்படி அங்க போகுது. கையில மொபைல் வச்சு பண்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி கை போயிட்டு இருக்கு அவனுக்கு. அதுக்கப்புறம் அவனை சைக்காலஜில போய் பார்த்து செக் பண்ணி அவன் சொன்ன பிறகு அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் கொடுத்து மொபைல மேக்ஸ் 100% தவிர்த்துருங்க, கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி இப்பதான் அந்த பையன் கொஞ்சமா ரிகவர் பண்ணி வந்துட்டு இருக்காரு. அவருக்கு இப்போ ஒரு 3 மாசம் 3 வயசு பையன் அவர், குழந்தை அவர். சோ அந்த மாதிரி நிலைமை இருக்கு. நம்ம அது மாதிரி எந்த விதமும் செய்யக்கூடாது. இந்த 4 விஷயமே பாத்தீங்கன்னா இது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம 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 வீட்டுல பேரனையோ பிள்ளையோ மகளோ மகனோ யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணான்னு வச்சுக்கலாம்,
அந்த தப்பை வந்து உடனே நாம அவனுக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்கணும். வாங்கி கொடுக்கலன்னா கண்டிப்பா நமக்கு அந்த அதுக்கு நம்ம துணை போயிடுவோம். கண்டிப்பா துணை போகும். அப்ப அதுக்கு வந்து அது தப்பு தான் அது. இப்ப அதுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் பார்க்கலாம், ஒரு கதை மாதிரி பார்க்கலாம். ஒரு ஞானி வந்து ஒரு வீதி வழியா போயிட்டு இருக்கார். ஒரு கிராமத்துல இருந்து இன்னொரு கிராமத்துக்கு போயிட்டு இருக்கிறார். அப்ப போகும்போது வயக்காட்டு வழியமா போயிட்டு இருக்காரு, வயக்காடு ஓடமா. அப்போ அந்த வயல்ல வேலை பார்த்துருக்காங்க, ஒரு ஆள் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த விவசாயி அவர் மேல வந்து ஒரு பறவை வந்து அவரை குத்தி குத்தி தலையில குத்தி குத்தி ரொம்ப சித்திரவதை பண்ணுது. அப்போ அதே வயக்காட்டுல கொஞ்சம் தள்ளி ஒரு பக்கத்து வயக்காட்டுல ஒருத்தர் இன்னொரு விவசாயி வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஆனா அந்த பறவை அந்த விவசாயியை கொத்துறத இவரு அது எதுவுமே சொல்லாம அப்படியே பார்த்துட்டு தான் இருக்காரு தவிர அந்த பறவைய சூன்னு சொல்லல, ஏதாவது வேட்டத்துக்கு எதுவும் முயற்சி பண்ணல. அப்படியே இவர் பார்த்து நிக்கிறார். அப்போ அந்த சைடுல போற ஞானி பார்த்துட்டு அந்த பறவை கிட்ட போறதுக்குள்ள அந்த பறவை போயிடுது. அப்போ உடனே அந்த விவசாயியை பார்த்து கேட்கிறாரு, அந்த பார்த்துட்டு இருக்க விவசாயி கிட்ட, ஐயா நீங்க வந்து பெரும் தவறு பண்ணிட்டீங்க. நான் என்னங்க பண்ணேன் அப்படின்னு. அந்த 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 உனக்கு சக விவசாயி அவர் மேல ஒரு பறவை வந்து ரொம்ப மோசமா வந்து கொத்துது, அவரை தலையில கொத்தி இது பண்ணுது. ஆனா நீங்க வந்து ஏன் அதை தடுக்கவே இல்லை அப்படிங்கிற ஒண்ணும் இல்லை. அதுக்கு வந்து ஏதோ ஒரு சிந்தனையில் நான் இருந்துட்டேன் அப்படி அவரு ஏதோ ஒரு காரணம் தான் சொல்றாரு. சொன்ன உடனே இவர் சாபம் கொடுத்துட்டார். நீ அடுத்த பிறவியில மரமா தான் போவ அப்படின்னு அதுவும் சொல்லி சொல்றார். ஏன்னா அடுத்தவங்க பிரச்சனை வரும்போது அதை நாம தட்டி கேட்காம அது ஏதாவது ஒரு உபகாரம் எதுவும் பண்ணாம நாம இருந்தோம்னா அடுத்த பிறவி 100% மரமா தான் தாவரமா தான் பிறப்போம் அப்படின்றத கருட புராணத்திலே சொல்லப்பட்டிருக்காங்க. அது நம்ம பிள்ளையா இருக்கலாம், பேர பிள்ளையா இருக்கலாம், நம்ம ரத்த பந்தமா இருக்கலாம், சொந்தக்காரனா இருக்கலாம், அசலா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, அதை நாம அதை கண்டு காணாதமா அப்படியே இருந்துட்டோம்னா அதுவும் அதர்மம் தான் அப்படின்னு வேதம் சொல்லுது. ஓகேங்களா? அதனால நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா யாரு மேலுமே இது குறிப்பா நம்ம இந்த 4 கதை ஏன் சொல்ல வரோம்னா பற்றுனாலதான் வருது. அதிகமான பாசம் இருக்கும்போது தவிர்த்துருவோம். இப்ப மனைவி தப்பு பண்றாங்க, கணவர் தப்பு பண்றாங்க, பிள்ளைகள் தப்பு பண்றாங்க, சரி போட்டோம் விடு பாத்துக்கலாம் அப்படின்னு போகும்போது பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு நம்ம துணை போறோம். அதுதான் இங்க நம்ம ஆச்சாரிகளோட என்ன விஷயம் பாருங்கன்னா, இரக்கம் என்பது மிக சிறந்த நற்குணம், நல்ல குணம் தான் அது. ஆனால் அது தவறாக பயன்படுத்தப்படும் போது இதயத்தை பலவீனப்படுத்தி பிரதிபிக்கிறது. நம்மளுடைய பாத்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டு இருக்காரு, அவர் நல்லா தெரியுது தப்பு பண்ணிட்டு இருக்கோம். நாம வந்து அதை தட்டி கழிச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், என்ன ஆகும் பிரச்சனை பாருன்னா அந்த ப்ராப்ளம் பெருசா போகும்போது நமக்கு தான் நோய்வாய் வரும், நமக்கு தான் 1000 பிரச்சனைகள் வரும் இல்லைங்களா? இந்த இடத்துல அர்ஜுனன் வந்து ஏன் அந்த மாதிரி யாரான்னு பாத்தீங்கன்னா அதிகமான பற்றுனால்தான் வந்து அவரோட தர்மத்தை மறந்துட்டாரு. மறந்தது இல்லாம வந்து தவறான வழியில போக ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு வேற ஒரு காரணம் தேடுறாரு. அவரு பந்தப்பட்டு போயிருக்கிறதுனால, ஆனா அவரு செய்யல அந்த செயலை. உண்மையே சொல்ல போனா நம்மளும் அப்படிதான். அதே டைம்ல நம்ம அர்ஜுனன் மனைவியில எப்படி நம்ம படிக்கிறோமோ அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நமக்கும் அந்த மாதிரி நடக்கும்ன்றத புரிஞ்சுக்கணும். இப்ப அர்ஜுனன் வந்து சொல்ல போனா அவன் வந்து அந்த மாதிரி தன்மையே கிடையாது. அர்ஜுனன் அவனுக்குள்ள அந்த தன்மை இரக்கத்தன்மை பற்று வந்த பிறகு அதுக்கு என்ன பண்ணுதுன்னா இந்த குணமாயா ஜீவமாயா இந்த 2 மாய இருக்கு. இது நம்ம உடலே மாயத்தானே இல்லைங்களா? நம்ம பேசுற வார்த்தைகள் மாயத்தான், இந்த லைஃபே மாயத்தான். எதுவுமே வந்து நிரந்தரமானது கிடையாது, எல்லாமே அழியக்கூடியது எல்லாமே மாயத்தான். சோ அப்ப அந்த மாய என்ன பண்ணுன்னா நமக்குள்ள வந்து குணமாய ஜீவமாயா 2 மாயா இருக்கு. இப்ப இந்த குணமாயான்னு சொல்றது நாம எந்த குணத்துல நாம இருக்கிறோமோ அந்த குணத்திலேயே டிராவல் பண்ண வைக்கும். அதோட உயர் குணத்துக்கு போகாது, தாழ்ந்த குணத்துக்கு தான் கொண்டு போய் விடும் அந்த குணம் ஒண்ணு. இது குணமாயா. ஜீவமாயான்னு சொல்றதே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய புத்தி, நம்மளுடைய நுண்ணறிவு, அந்த ஞாபக சக்தி, அந்த நுண்ணறிவை மறைக்கிற தன்மையை கொண்டு வச்சிருக்கு. இப்ப அர்ஜுனன் வந்து இறக்கப்பட்டதுனால பந்தப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்ததுனால அந்த குணமாய என்ன பண்றா, அவ என்ன குணத்துல அதே குணத்துல டிராவல் பண்ண வைக்குது. அதே மாதிரி அந்த ஜீவமாய அவருடைய உண்மையான ஞானத்தை மறைக்கிறதுனால அவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா வேற ஒரு ஆங்கிள் தேட ஆரம்பிக்கிறார். நாம செஞ்சது செயல் கரெக்டான செயல் தான் அப்படின்றது, அதுக்கு ஏதாவது சப்போர்ட்டிங் அவர் தேடுறாரு.
அதுக்கு என்ன செய்யறாரு, பௌதிகத்துல போய் தேடுறாரு, இறக்கத்தை பத்தி சொல்றார், குடும்ப பாரம்பரியம் கெட்டு போயிடுன்றார், என்னென்னமோ சமுதாயத்துல தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் கொண்டு வந்து சொல்லிட்டு இருக்கார். இப்ப அப்படிதான் இதுல வந்து நம்ம வந்துட்டு இருக்கு. இதுக்கு எல்லாம் முழுக்க காரணம் என்னன்னா பற்றுதான், இல்லைங்களா? இந்த 29 பதம் என்ன சொல்றது பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதா. हरे कृष्णा प्रभु। देवतुस्तः शरीरे मे रोमहर्षस्य जायते काण्डीभं संस्तते कस्तात् वक्षैव परिहत्यते। हरे कृष्णा प्रभु। ஹரே கிருஷ்ணா மாதா. என் உடல் முழுவதும் நடுங்குகிறது, மயிர்கூச்சு தெரிகிறது. அதாவது என் வில்லான காண்டீபம் கையில் இருந்து நடுங்கிறது, தோல் எரிகிறது. இது வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாவே நமக்கு எல்லாருக்கும் இந்த வர வேண்டிய இது ப்ராப்ளம் வரும். இது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம அதிகமா டென்ஷன் ஆயிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம டென்ஷன் ஆயிட்டு நம்ம என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, கோவம் வரும். கோவம் வந்த பிறகு கைகால நடுங்க ஆரம்பிச்சிடும், இல்லைங்களா? கைகால் நடுங்க ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த டைம்ல அந்த புத்தி சிற புத்தியா இருக்காது, ஒரே பதட்டமான புத்தியா இருக்கும். பதட்டமான புத்தி இருக்கும்போது என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, வாய் உளரும். நம்ம நிலையை வந்து நம்ம இழந்துட்டோம், நம்ம நிலையை வந்து நம்ம இழந்துட்ட பிறகு நம்முடைய பேச்சு என்ன பேசணும்னு நமக்கே தெரியாது. கோபம் வரும்போதும் சரி, ஒரு ப்ராப்ளத்தை நம்ம ஃபேஸ் பண்ணும்போது சரி, அப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா உடனே ஆரம்பிச்சிடும் ஆட்டோமேட்டிக்கா. அந்த பயம் வந்துருச்சு. அந்த பயத்தினால என்ன பண்ணுவோம், தப்பு தப்பா திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இது எல்லாமே யார் செய்யற வேலைன்னு பாத்தீங்கன்னா, அந்த மாய செய்யற வேலை தான் எல்லாமே. அந்த மாய செய்யற வேலை தான். அப்போ அந்த மாய நமக்குள்ள வராம இருக்கணும்னா ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் தான், பகவானோட ஹரிநாமத்தை சொல்ல வேண்டியதுதான். சொல்லினாவே நீ கொஞ்ச நேரம் அப்படியே நீங்க ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அரை மணி நேரம் 1 மணி நேரம் இல்ல தூங்கிடலாம். நீங்க கொஞ்ச நேரம் அந்த ப்ராப்ளம் ஒண்ணு வந்துச்சுன்னு நல்ல ஒரு சொல்யூஷன் என்னன்னா, இந்த விஞ்ஞான நாகரிகமான காலத்துல விஞ்ஞான காலத்துல டாக்டருங்களே சொல்றது, எல்லாருமே சைக்காலஜி எல்லாமே சொல்றது, உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமா, இந்த பிரச்சனை இருக்கா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, தியானம் பண்ணுங்க. அப்படி இல்லையா கொஞ்ச நேரம் தண்ணி குடிச்சிட்டு கம்முன்னு படுத்துருங்க, ஒரு மணி நேரம் படுத்துருங்க. படுத்து முடிச்ச உடனே எந்த சிந்தனை இல்லாம படுத்துட்டு எழுந்து உட்காந்து பாருங்க, எங்க ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆச்சு, எங்க அதுக்கு சொல்யூஷன் பண்ணுங்க, டக்குனு ஆயிடும். ஏன்னா அப்ப அந்த பிரெயின் வந்து ஆட்டோமேட்டிக்கா சாந்த நிலைக்கு வந்துடும். அந்த கோபம் வராது, அந்த பதற்றம் இருக்காது, எதுவுமே இருக்காது. தெளிவான புத்தி, அந்த மூளைக்கு வந்து நாம ரெஸ்ட் கொடுக்கணும். நம்மளோட அதாவது மனதுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மனதுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும். கொடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், அந்த உடலுக்கு ஆட்டோமேட்டிக்கா சாந்தமாயிடும். அதுக்கப்புறமா நாம முடிவு எடுக்கலாம். இல்லைன்னா அந்த கோபத்துல இருக்கும் போது, பிரச்சனையில இருக்கும் போது, அந்த மாதிரி டைம்ல நம்ம ஒரு முடிவு எடுத்தோம்னா கண்டிப்பா நமக்கு இந்த ப்ராப்ளம் வரதான் செய்யும். இப்ப அர்ஜுனனுக்கு என்ன ப்ராப்ளம் வந்துருச்சு, அந்த பற்றுனாலதான் இந்த ப்ராப்ளமே வந்துருச்சு அர்ஜுனனுக்கு. அதுக்கு வேற ஒரு சொல்யூஷன் தேடிட்டு இருக்கான். நாம் அவன் அந்த இரக்கம் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா, அதுக்காக அவருடைய மனநிலைக்கு ஏத்த மாதிரி என்னென்ன காரணங்கள் தேடிட்டு இருக்கான். இப்ப என்ன சொல்றான் பாருங்க, மயிர் பூச்சமே அந்த காஞ்சிப்பு கையில இருந்து நடுவுதுன்றான், தோல்லாம் எரியுது, இல்லைங்களா? 30 பக்கம் படிப்போம், இதை படிச்சுட்டு நம்ம விளக்கம் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதா. हरे कृष्णा प्रभु जी। न स शक्नोम्यवस्थातुं तमदीव च मे मनः निमित्तानि च पश्यामि विपरीतानि केशव। हरे कृष्णा प्रभु। ஹரே கிருஷ்ணா மாதா. இது என்ன சொல்றேன்னா, இனியன் என்னால் இங்கு நிற்க முடியாது, என் மனம் குழம்பி என்னையே மறுக்கின்றது. கேசி என்ற அசுரனை அழித்தவரே கிருஷ்ணரே, கெட்ட சகுனங்களை நான் காண்கிறேன். எப்படி சிந்தனை எங்கெல்லாம் போது பாருங்க, தேவையில்லாத சிந்தனை போட்டு போறாரு அவர். ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் அப்படிதான் போகும், கொண்டும் போகும். அதாவது ஒரு மனுஷனா வந்து நாம ஒரு அவதாரம், ஒரு மனுஷனா வந்து நீங்க பிறந்துட்ட பிறகு பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுவோம். நம்மளால முடியாது எதுவுமே கிடையாது. ஆனா நாம அந்த நிலைக்கு போயிட்ட பிறகு நம்ம கண்ட்ரோல் இருக்காது. நம்ம கண்ட்ரோல் இல்லாம அந்த குணங்கள் மாற ஆரம்பிச்சிடும். அந்த புத்திய வந்து மறக்க வச்சிடும். அப்ப என்னென்னமோ பேசுவோம், என்னென்னமோ செய்வோம். அப்ப இந்த இடம் நிக்கிற இடமே அவருக்கு வந்து நரகமா தான் தெரியும். நிக்கிற இடமே நரகமா தான் தெரியும். நம்மளை சுத்தி இருக்கும் எல்லாருமே இப்பதான் பயப்படுவாங்க, பயம் வந்துடும், ஒரே கன்ஃபியூஸ் குழப்பமா இருப்பாங்க, இல்லைங்களா? அந்த மாதிரி மனநிலைக்கு அவர் ஆக்சுவலா அர்ஜுன் வந்து காரணம் என்ன, அதிகமான பற்று தான். முழுக்க இந்த சொல்லப்படுறதே வந்து பாத்தீங்கன்னா அதிகமான பற்று தான். இப்ப அதனால நமக்கு என்னென்ன ப்ராப்ளம், இந்த 2 ஸ்லோகத்துக்கான காரணம் பாருங்க, மன அழுத்தத்தின் அறிகுறிகள் பாருங்க.
கைகள் நடுங்குகிறது இல்லைங்களா, வாய் வந்து உலருகிறது. இப்ப கை நடுங்கிறது, வாய் உலருது. இந்த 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 செயல்பாடு எப்படி வரும்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஒரு டிவி சீரியல் பாக்குறோம்னு வச்சுக்கலாம். ஒரு இப்ப உள்ள நாகரிகமான காலத்துல இப்ப டிவி சீரியல்ல பாத்தீங்கன்னா எல்லாமே தப்பு தப்பா தான் போயிட்டு இருக்கு இல்லைங்களா. உங்களுக்கே தெரியும். டிவி சீரியல் எந்த சீரியல் எடுத்தாலும் சரி, பெண்கள் பெண்களையே சித்திரவதை பண்ணணும்னு பார்ப்பாங்க, இது பண்ணுவாங்க. அப்புறம் ஆம்பளை சித்திரவதை பண்ணுவாங்க, ஆம்பளை பெண்ணை சித்திரவதை பண்ணுவாங்க. ஏதோ ஒண்ணு தப்பு தப்பா சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா நம்ம அதுல இருந்து புரிஞ்சுக்கணும், அதுல இருந்து வரணும். ஆனா சொல்ற விதங்கள் வந்து பாத்தீங்கன்னா சரியான விதங்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி நமக்கு தெரியும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நிறைய அதர்மம் தான் கொடுப்பாங்க, டிவில காட்டுறாங்க. டிவி சீரியல்ல வந்து பாத்தீங்கன்னா அதர்மம் தான் நிறைய இருக்கும். இப்ப நம்ம அதர்மத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போறோம், அதை ஃபாலோ பண்ண போறோம்னு வச்சுக்கோமா, நீங்க சொல்லுவீங்க டிவி சீரியல் தானேப்பா, அது ஒரு சினிமா தானே, அது பாக்குறதுனால நாம வந்து அப்படியே போயிட போறோம் அப்படின்னு நினைப்பாங்க. 100, 200, 1000% கண்டிப்பா அந்த நிலைமைக்கு நாம போவோம். இது வேதம் சொல்லுது. ஒருத்தன் நாவல் படிக்கிறான், ஒரு தேவையில்லாத ஒரு நாவல் படிக்கிறாரு, சுயசரிதை படிக்கிறாங்க, இந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த மனநிலைக்கு போயிடுவாங்க. இப்ப மகாத்மா காந்தி இருக்கிறார், அப்புறம் இவரு இருக்கார், கண்ணதாசன் இருக்கார், கவிஞர் கண்ணதாசன் இருக்கார். இவங்க எல்லாம் படிச்சு பாருங்க, அவங்க வாழ்க்கை வரலாறு படிச்சீங்கன்னா படிக்கும்போது நல்ல ஒரு கண்ணதாசன் வந்து சூப்பரா படம் இது பாட்டு எழுதுறவருங்க. அவரு கடைசியில ஆன்மீகத்தை நல்லா செஞ்சாருங்க. ஆனா அதே கண்ணதாசன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஆன்மீகத்துக்கு வர்றது முன்னாடி ரொம்ப தவறான வழியில இருந்தார். அவரே சொல்றாரு, அவர் சுயசரிதையில சொல்றாரு, நான் நிறைய குடிப்பேன், நிறைய தப்பான வழியெல்லாம் போவேன், நிறைய செலவு பண்ணுவேன், அது பண்ணுவேன், இது பண்ணுவேன்னு ஏதேதோ சொல்லிதான் இருக்காரு. அவர் சுயசரிதையில இருக்காரு. அப்ப அந்த மாதிரி படிக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த குணம் நமக்கு வந்துடும். மகாத்மா காந்தி கூட அவரும் பெரிய ஒரு ஜீனியஸ் கிடையாது. அவருடைய வாழ்க்கையில 3ல வந்து ஒரு பங்கு பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருந்தாருன்னு அவர் சுயசரிதையில சொல்லியிருக்கிறார். ஆப்பிரிக்கால இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவரும் தவறான வழியில இருந்தேன்னு அவரே ஒத்துக்கிறாரு. அந்த 3ல ஒரு 2 பாகம் மட்டும்தான் நானு இந்தியாவுக்கு வந்த பிறகுதான் நான் வந்து தெளிவானேன்றாரு. ஆப்பிரிக்காவில் நடந்த இனக்கலவரத்தினால எனக்கு வந்து அங்க வந்து அப்ப நம்ம மக்கள் இந்த மாதிரி இருக்காங்கன்னு சொல்லி நான் இங்க வந்தேன், இங்க வந்து நானு அதை இது பண்ணேன். அதுக்கப்புறமா தான் அவரு வேற மாதிரி ஆனார் மகாத்மா காந்தி. சோ இந்த மாதிரிதான் எல்லாருடைய சுயசரிதையும் அப்படிதான் இருக்கும் இல்லைங்களா. அப்போ நம்ம டிவி சீரியல்ல பாக்குறோம், தவறான விஷயங்களை பாக்குறோம், நாடகம் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம மூளை இருக்கு பாத்தீங்களா, அந்த மூளை என்ன மாதிரி எதுங்களா, நம்மளுடைய கம்ப்யூட்டர்ல உள்ளது ஒரு ஹார்ட் டிஸ்க் மாதிரி இருக்கும். இப்ப ஹார்ட் டிஸ்க்ல ஒரு படம் போயிட்டு மொபைல்ல நீங்க டிவி பார்த்துட்டு மொபைல்ல பாக்குறீங்க, நிறைய விஷயங்களை பாக்குறீங்க. இது எல்லாமே உங்களுக்கு தெரியாமவே ஒரு இடத்துல போய் சேவ் ஆகிட்டே இருக்கும். எல்லாமே சேவ் ஆகிட்டே இருக்கும். ஒரு ஜீனியஸ் அந்த மொபைல் அந்த அந்த டெக்னாலஜி தெரிஞ்சவங்க பாருங்களேன். நீங்க ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த போனை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா, அதே போனை 5 வருஷமா யூஸ் பண்ணிட்டீங்கன்னா, நீங்க ஆரம்ப கட்ட பாத்தீங்களே அது எல்லாமே எடுக்க முடியும் அந்த மொபைல். அதே மாதிரி கம்ப்யூட்டர்லயும் அப்படிதான். அந்த சாஃப்ட்வேர் அந்த எல்லாமே அந்த ஹார்ட் டிஸ்க்ல சேவ் ஆகிட்டே இருக்கும். கம்ப்யூட்டர் சேவ் ஆகும். அது போலதான் நம்ம மூளை. நம்ம மூளை வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்கோட பல்லாயிரம் சதவீதத்தோட உயர்ந்தது. 1000% உயர்ந்ததுங்க இந்த மூளை. நம்ம மூளை அவ்வளவு அறிவு சார்ந்த இந்த மூளைக்கு அவ்வளவு இது இருக்கு. இப்ப நம்ம இப்ப வந்து பாத்தீங்கன்னா 2024 நினைக்கிறேன், 24 23 தெரியல. நான் 24 தான் அந்த ஆர்டிகல் படிச்சேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா யூஎஸ்ஏல கண்டுபிடிச்சிருக்காங்க சூப்பர் கம்ப்யூட்டர். அந்த சூப்பர் கம்ப்யூட்டர் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு நிமிஷம் நாம எடுக்கிறோம் இல்லையா, ஒரு நிமிஷம் எடுக்கிறோம், அப்புறம் ஒரு செகண்ட் எடுக்கிறோம். அந்த ஒரு செகண்ட வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து 1000 பண்றோம். ஒரு செகண்டுக்கு 60 செகண்ட் ஒரு ஒரு இது சொல்றோம், ஒரு நிமிஷம் சொல்றோம் இல்லைங்களா. அதே மாதிரி வந்து அந்த ஒரு செகண்ட் 1000 பிரிக்கிறாங்க. ஒரு செகண்ட் 1000 பிரிக்கிறாங்க. 1000 பிரிச்சு அதுல 0.1 ஒரு செகண்டே 1000 பிரிச்சு அதுல 0.1% தான் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ டைமிங்ல அந்த சூப்பர் கம்ப்யூட்டர் வந்து அவ்வளோ சேவ் ஆகுமா, அவ்வளோ ப்ராப்ளத்தை அதை அவ்வளோ விஷயங்களை சேவ் பண்றது, அவ்வளோ ஃபாஸ்டா அதை மூவ் பண்றோமா. ஆனா அதே கண்டுபிடிச்ச சயின்ஸ் அந்த விஞ்ஞானி என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அது அவ்வளவு சூப்பர் கம்ப்யூட்டர். அது இந்த சூப்பர் கம்ப்யூட்டரை வந்து நம்மளுடைய மூளைக்கு சம்பந்தப்பட்டு சொல்லும் போது சொல்றாரு அவரு, இதை விட பல்லாயிரக்கணக்கான 10,000 கோடிக்கணக்கான இதை வந்து அதோட அட்வான்ஸ் வந்து நம்ம மூளை அதை விட அட்வான்ஸ்.
பல்லாயிரக்கணக்கானதோ அட்வான்ஸ் நம்ம மூளை. ஆனா நம்ம மூளை யாருமே யூஸ் பண்றது இல்ல. யாருமே நம்ம அந்த டெக்னாலஜி அந்த மூளைக்கு நம்ம அது வேலை கொடுக்கல. சாதாரணமா பௌதீகத்துல இருக்கோம். நம்ம வந்துட்டோம். குடும்ப கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், குழந்தைய பெற்றுக்கிட்டோம், குழந்தைய வளர்க்கணும். அந்த ஞானத்தோட நம்ம போயிட்டு இருக்கோம். நம்மளை தாண்டி என்ன நடக்குது, இந்த பிரபஞ்சத்துல என்ன இருக்கு, இதுக்கு மேல என்ன இருக்கு, நாம யாருமே புரியுது கிடையாது. அது புரிஞ்சாதான் இந்த பிரபஞ்சம்னா என்ன, கடவுள்னா யாரு, நம்ம எதுக்காக வந்திருக்கிறோம், அந்த ஆன்மீக சம்பந்தம் வரும்போது பாத்தீங்கன்னா அந்த பிரெயின் அப்படி ஓப்பன் ஆகும். அது அதே மாதிரி ருக்கு வேதத்துல ஒருத்தர் சொல்லப்பட்டிருக்காங்க. அதே கலிகாலத்துல வந்து மூளை எவ்வளவு தூரம் யூஸ் பண்ணுவாங்க, அதே மாதிரி திராவிட யுகத்துல எவ்வளவு யூஸ் பண்ணுவாங்க, சத்திய யுகத்துல எவ்வளவு யூஸ் பண்றாங்க அப்படின்னு. சத்திய யுகத்துல யூஸ் பண்றவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா 50% யூஸ் பண்ணுவாங்க. அதே நம்ம இந்த கலிகாலத்துல 5% தான் யூஸ் பண்றோம். நாம 50% எங்க இருக்கு, 5% இருக்கு. இப்போ சத்தியுகத்துல பண்ணவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த மூளை 50% சாதாரண சராசரி மனிதர்கள். அதே வந்து அதாவது பிரஜாபதிகள், மகரிஷிகள், பிரம்ம ரிஷிகள் அவங்க எல்லாம் 60-70% யூஸ் பண்ணுவாங்க. சாதாரண சராசரி மனிதன் சத்தியுகத்துல 50% யூஸ் பண்ணுவாங்க. நம்ம இந்த கலிகாலத்துல 5% தான் யூஸ் பண்ணுவோம். அப்ப 95% நாம மூளை யூஸ் பண்றதே இல்லை. அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்க ஏன் 50% யூஸ் பண்றேன்னு பாத்தீங்கன்னா அவங்ககிட்ட ஒரு மந்திரத்தை சொன்னோம்னு வச்சுங்களேன், நீங்க சின்ன குழந்தையில சின்ன பிராயத்துல சொல்லி இந்த அது என்ன இறக்கும் தருவாயில கூட அங்க சின்ன வயசுல என்னென்ன நடந்தான்றதை அவர் சொல்லுவார். அவ்வளோ ஞாபக சக்தி அந்த மூளை யூஸ் பண்றாரு. நமக்கு பாருங்க, நேத்து நடந்து நம்ம ஒரு வாரம் நடந்தோம் சுத்தமா மறந்துடும் இல்லைங்களா. அது எதுக்கு சொல்ல வரோம்னு பாத்தீங்கன்னா இந்த மூளை எல்லாமே சேவ் ஆயிட்டு இருக்கும். நம்ம டிவி சீரியல் பாக்குறது, தேவையில்லாத விஷயங்கள்லாம் கேட்க அது எல்லாமே ஹார்ட் டிஸ்க்ல சேவ் ஆயிட்டு இருக்கும். என்னைக்கு தெரியுமா ஓப்பன் ஆகும் அது? நம்ம என்னைக்கு ப்ராப்ளத்துல இருக்கிறோமோ, என்னைக்கு நாம கோவப்படுறோமோ, என்னைக்கு நம்ம விழிச்சி அடைகிறோமோ அந்த நேரம் அது ஆட்டோமேட்டிக்கா வெளியே வரும். நீங்க ஒருத்தனை அடிக்கணும்னு நினைப்பீங்க, அந்த நினைச்சிருப்பீங்க, அவன் தப்பு பண்ணிட்டான், அவனை அடிச்சே ஆகணும்னு சும்மா நினைப்பீங்க, அவ்வளவுதான். அதுக்குள்ள மூளையில என்ன தெரியுங்களா, அவன் என்னென்ன பண்ணான், அவன் லைஃப்ல என்னென்ன பண்ணான்னு சொல்றது உங்களுக்கு ஞாபகமே இருக்காது. ஆனா அந்த நேரத்துல ஞாபகம் வரும். அப்ப அந்த மாய நம்ம கொண்டு வந்து விடுறான், அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றதுக்கு கொண்டு வந்து விடுறான். அதே நம்முடைய அண்ணன் வச்சுங்களேன், அண்ணன் வந்து சின்ன வயசுல நிறைய தப்பு பண்ணியிருப்பாரு, நமக்கு நிறைய இடைஞ்சல் கொடுத்துட்டே இருப்பாரு. நம்ம அண்ணன் தானே, தம்பி தானே விட்டுக்கிட்டே இருப்போம். ஒரு நேரம் நமக்கு கோவம் வரும்போது பாத்தீங்கன்னா அந்த பழைய பிரச்சனை எல்லாம் கொண்டு வருவோம். நம்ம எப்ப நடந்த விஷயம் எல்லாம் கொண்டு வரோம், நீங்க கொண்டு வர மாட்டீங்க. அதுக்குள்ள இருக்க அந்த ஹார்ட் டிஸ்க் ஓப்பன் ஆயிடும், மூளை ஓப்பன் ஆயிட்டு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்ப என்ன ஆகும் பாத்தீங்கன்னா அதிகமான கோபம், கை நடுங்கிறது, வாய் உளருது, அது அந்த மாதிரி இந்த 8 விதமான செயல்பாடும் நமக்கு வர ஆரம்பிச்சு சரிங்களா. மேக்சிமம் டிவி பார்க்கறத அவாய்ட் பண்ணணும், தேவையில்லாத நாவல் படிக்கிறத ஸ்டாப் பண்ணிடணும். அந்த நேரத்துக்கு பகவான நாமத்தை படிங்க, பகவான் நாமத்தை சொல்லுங்க. அதே மாதிரி இந்த கீதையை படிங்க, ஸ்ரீமத் பாகவதம் படிங்க, பகவானுடைய வைபவத்தை படிங்க. எவ்வளவு இருக்கு பகவானுடைய வைபவம். கிருஷ்ணா புக் ரீடிங் ஒரு புக் இருக்கு பாருங்க, அந்த புக்கை வாங்கி படிங்க. பகவானுடைய புக்கை படிக்க இன்னொரு வாட்டி படிக்கலாம். அவ்வளவு சாராம்சம் கொடுக்கும் அந்த புக் எல்லாம். அவருடைய கதைகளை படிச்சுன்னு அவருடைய வாழ்க்கை, அவருடைய லீலையெல்லாம் படிக்க ஆரம்பிச்சுன்னு வச்சுங்களேன், அவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கும். தன்னை மறந்துடும் நம்ம இல்லைங்களா. அப்ப இந்த மாதிரி செயல்பாடு நமக்கு வரும். மன அழுத்தத்தினால அறிகுறிகள் இது அப்படின்னு. அதாவது அளவிற்கு அதிகமாக பற்றுதல் ஆபத்தானது இல்லைங்களா. அது நம்மை இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்தி நாம் புத்தியை பேதலிக்க செய்கிறோம். நம்ம புத்தியை நம்ம மறக்க வச்சிருவோம். அது ஆட்டோமேட்டிக்கா ஒரு கயிறை நல்லா கட்டி வச்சுட்டா என்ன ஆகும் பாருங்க இல்லைங்களா. ரொம்ப சிக்கலா போய் மாட்டிப்போம். அந்த சிக்கலை வெளியே எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படணும் நம்ம. அதே மாதிரிதான் பிள்ளைகள் மேல, மனைவி மேல, கணவன் மேல, சமுதாயத்து மேல, யார் மேலேயே நாம அதிகமான பாசம் வைக்கும் போது பாத்தீங்கன்னா நமக்கு அது கண்டிப்பா வீழ்ச்சி அடையும். இப்ப நம்ம வீட்டுக்கெல்லாம் இப்போ இந்த நாகரிகமான காலத்துல ஒரு ட்ரெண்ட் போயிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல மனுஷனை நம்புறோமோ இல்லையா, அனிமலை நம்புவோம் வீட்டுல. ஏன்னா அதுதான் ரொம்ப பாசம் அதிகமா இருக்கு. பூனை வளர்க்குறாங்க, நாய் வளர்க்குறாங்க, எலி வளர்க்குறாங்க, பறவை வளர்க்குறாங்க. இது மேல அதிகமான பாசம் வச்சிருப்பாங்க. ஏகப்பட்ட நான் நிறைய வீட்டுகளை பார்த்திருக்கேன்.
பாத்தீங்கன்னா அந்த மடியில இடுப்புல வச்சுக்கிட்டு அந்த ஒரு டாக்கு அதுக்கு சாப்பாடு விட்டுறாங்க, அதுக்கு பால் கொடுக்குறாங்க. அது அனிமல். அது அந்த அனிமல் வந்து பாத்தீங்கன்னா அது ரசோ குணம் தான், எப்பவுமே ரசோ குணம் தான் இருக்கும். எனி டைம் ரசோ குணம் தான் இருக்கும் அந்த அனிமலோட குணமே அப்படிதான். அது பகுத்தறிவு பார்க்காது. ஆனா சொல்லுவாங்க அது வந்து பார்த்தா ரொம்ப பாசமா இருக்கும், ரொம்ப நம்ம கூட வளர்ந்துச்சு, நம்ம கூடவே இருக்கும் அப்படின்னு. கண்டிப்பா கிடையவே கிடையாது. அதோட குணம் அந்த சாராம்சம் கண்டிப்பா இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, நீங்க தர்க்கம் பண்ணுவாங்க சில பேர். வேதத்துல என்ன சொல்றதோ நான் அதான் சொல்ல வரேன். அந்த மிருகத்தை வளர்க்கற டைமுக்கு நாம என்ன பண்ணலாம்னு செய்யலாம். அந்த மாதிரி வளர்க்கறது, அந்த மாதிரி அதிகமான பாசம் வைக்கும் போது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பிரச்சனை தான். என்னைக்குமே பிரச்சனை தான். நாம அதுக்காக வந்து இந்த உலகத்துல பிறக்கல, அதுக்காக இந்த உலகத்துல நம்ம வந்து ஜீவிக்கல. நம்ம எதுக்காக ஜீவிச்சிருக்கோம்னா பகவானுக்கு பக்தி செய்த மட்டும்தான் ஜீவிக்கிறோம். நமக்கு மனைவி வராங்க, கணவன் வராங்க, பிள்ளைகள் வராங்கல்லாம் அவங்களும் நமக்கு வந்து ஒரு வாழ்க்கைக்கு ஒரு போற வழியில நம்ம ஒரு ரோட்ல போயின்னு வச்சுக்கலாம். ஒரு நண்பர் வரார், ஒரு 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 மனுஷர் வரார், அவருக்கு இது நம்மளால முடிஞ்சு ஹெல்ப் பண்ணுவோம், அவர் 4 வார்த்தை பேசுவோம், அவரை கடந்து போயிட்டே இருப்போம். அது போலதான் வாழ்க்கையில இவங்க எல்லாம் கடந்து போறவங்க தான். மனைவியா இருந்தாலும் சரி, கணவன், இப்படிலாம் சொல்றது தப்பா எடுத்துக்காதீங்க. இது யதார்த்தமானது. அந்த நிலையில நாம இருந்தாதான் நம்ம வந்து மனைவி இருக்காங்க, கணவன் இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க, எல்லாமே ரத்த பந்தம் சொந்தம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா பற்றற்ற தன்மையா இருக்கணும். நம்ம கடமை என்ன, அவங்களுக்கு சேவை பண்ணணும், பிள்ளையை நல்லபடியா வளர்க்கணும், மனைவியை நல்லபடியா பார்த்துக்கணும், கணவன் நல்லபடியா பார்த்துக்கணும், குடும்ப பந்தம் நல்லபடியா கொண்டு போகணும். அந்த ஆங்கிள் தான் போடணுமே தவிர அவங்க வாழ்க்கைக்குள்ள ரொம்ப உள்ள போகக்கூடாது. போனாவே கேட்ட சொல்லுவாங்க, என் மனைவியாச்சு, எனக்கு எல்லாமே அவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய உள்ள உள்ள விஷயங்கள்லாம் இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, அவங்க குடும்ப பிரச்சனை இருக்கும், குடும்பம் எல்லாம் அவங்க எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க, கொள்ளலாம், அதுக்குள்ளதான் என்டர்பியர் ஆவாங்க. ஒரு கணவரா இருக்கும் என்டர்பியர் ஆகும், அப்போ பிரச்சனை வரதானே செய்யும், இல்லைங்களா? இது ரொம்ப அழகா வந்து வேதங்களை கொடுத்துருக்குறாங்க. மனைவியா இருந்தாலும் சரி, அவங்க வாழ்க்கைக்குள்ளேயும் சரி, அவங்களுடைய ஒரு ஃப்ரீடம் உள்ள போகக்கூடாது, ஃப்ரீடமா இருக்கணும். அவங்க அதை விட்டுட்டு நான் சொல்றதான் கேட்கணும். கணவனுக்கும் சரி மனைவிக்கும் சரி 2 பேருக்குமே அதுதான். இது எல்லாமே என்ன சொல்லுது தெரியுங்களா? அதர்மம்னு சொல்லுது. வேதம் அதர்மம்னு சொல்லுது. யாருமே கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு வந்து அந்த கர்மத்துக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்து பிறந்திருக்கிறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அந்த கர்ம காரியங்களை அவங்க செய்யறாங்க. அதுக்குதான் சுதந்திரம் கொடுத்திருக்காரு பகவான். இப்ப இதே வந்து பகவத்கீதையில 18 அத்தியாயத்துல 63 சொல்றாரு அர்ஜுனன் கிட்ட, அர்ஜுனா உனக்கு எல்லா விதமான ஞானத்தையும் நான் கொடுத்துட்டேன்டா அர்ஜுனா, எல்லா விதமான ஞானத்தையும் கொடுத்துட்டேன், இனி போர் பண்ணாதே, அது உன்னுடைய சாய்ஸ்ன்ற நான் அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டாரு. ஏன்னா அவரு இந்த வேதங்கள் மூலியமா நமக்கு சொல்லிதான் கொடுப்பாரு. அர்ஜுனன் மாத்திரம் இல்ல, நமக்கும் அப்படித்தான். இந்த பகவத்கீதை இப்படி வந்தீங்கன்னா நீங்க முக்தி அடைவீங்க, இப்படி வரலைன்னா திரும்ப இங்கதான் பிறக்க போறீங்க, அவ்வளவுதான். அவர்தான் சிம்பிளா சொல்லிட்டு. அதே மாதிரிதான் மனைவி, கணவன், பிள்ளைகள் யாருக்குத்தான் சரி, இதுதான் யதார்த்தமான லைஃப் நம்ம கொண்டு போகணும். அதிகமான பற்று நம்ம என்னைக்குமே நம்ம வீழ்ச்சி அடையக்கூடியதுதான், இல்லைங்களா? இப்ப அர்ஜுன மனைவியை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்ப 31 இருந்து இன்பம் இல்லை பத்தி பார்க்க போறோம். சண்டையிட மாட்டேன் என்பதற்கான காரணங்களை இப்போ வந்து 31 இருந்து படிக்க போறோம். அப்பமா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 31. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நஜஸ்ரேயோனு பஸ்யாமி அத்வாத்வஜனம் மாகவே நகாங்சே விஷயம் கிருஷ்ண நஜராஜ்யம் சுகாணிச்ச. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பது என்னால் காண முடியவில்லை. எனது அன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. அவருடைய மனநிலை எப்படி இருக்கு பாருங்க, அர்ஜுனோட மனநிலை. அதாவது என்ன சொல்றாரு, என் சொந்தக்காரன் இருக்கான் எதிர்த்தாப்புல, தாத்தா இருக்கிறாரு, அண்ணன் இருக்கிறான், அண்ணனோட பிள்ளைகள் இருக்காங்க, தாய் மாமன் இருக்கானுங்க, மாமனா இருக்காரு, எல்லாமே இருக்கிறாங்க, சொந்த பந்தம் மச்சன கிச்சன எல்லாமே இருக்கிறாங்க. இவங்க சைட்லயும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க, சம்பந்தி, மாமனாரு, மச்சான் கிச்சான் எல்லாம் இங்கேயே இருக்காங்க. அப்போ 2 சைட்லயும் இழப்பு நிறைய வருது, இழப்பு இருக்குதான் செய்வாங்க, இல்லைங்களா? அப்படின்னு சொல்றது, என் சொந்த உறவினை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்னால் காண முடியவில்லை. அன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியோ ராஜ்யத்தை இன்பத்தை நான் விரும்பவில்லை அப்படின்னு. இப்போ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த போர் பண்றதுல எனக்கு இஷ்டம் இல்லை,
இதனால வந்து இவனெல்லாம் கொண்டுட்ட பிறகு ராஜ்யம் கிடைச்சு நான் என்ன பண்ண போறேன், எனக்கு இன்பமே கிடையாது அப்படின்றார். அப்போ தன்னுடைய தர்மத்தை மறந்துட்டார், தன்னுடைய வர்ணத்தை மறந்துட்டார். தர்மம்னா என்னது? அவருடைய வர்ணம், அவருடைய கடமை, அவருடைய கட்டுப்பாடை அவர் மறந்துட்டார். அப்போ அந்த இடத்துல வந்து அப்போ பௌதிக தன்மை போகும்போது இந்த மாதிரி காரணங்கள் தேட ஆரம்பிச்சிட்டாரு. அவருடைய பற்றதுனாலதான் இந்த பிரச்சனையே வருதுன்றத அவர் உணராம அவர் ஏதேதோ ஒண்ணு சொல்லிட்டே இருக்காரு. அப்போ வாழ்க்கையை பற்றி குருட்டு போக்கான கருத்து, சண்டையிட மறுத்தல், உடல் சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு முன்னுரிமை கருதல், சத்திரிய தர்மத்தை மறத்தல். தன்னுடைய சத்திரிய தர்மத்தை அவர் மறந்துட்டார் இல்லைங்களா? நம்ம 2வது லெவல்ல, முதல் லெவல்ல நம்ம படிச்சிருக்கோம் சத்திரிய தர்மம்னா என்ன, ஒரு பிராமண தர்மம்னா என்ன, வைசியோட தர்மம்னா என்ன, சூத்திரோட தர்மம் என்னன்னு படிச்சிருக்கோம். இது 2வது அத்தியாயத்துல விரிவா படிப்போம் இதை பத்தி இல்லைங்களா? அப்போ அவருடைய சத்திரிய தர்மத்தை அவர் மறந்துட்டார். உடல் சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு தான் முன்னுரிமை தரார். அதனால சண்டை செய்ய மாட்டேன்னு மறுக்கிறார் இல்லைங்களா? அது ஒரு உண்மையான ஒரு நிலை கிடையாது. இப்போ 32, 33, 34, 35 இந்த பதங்கள் படிப்போமா? ஹரே கிருஷ்ண மாதா. किं नो राज्येन गोविन्द किं भोगैर्जीवितेन वा ये सामर्थे काङ्क्षितं नो राज्यं भोगासुखानि च तैमेव स्थिता युद्धे रणां त्यक्त्वा धनानि च आचार्याः पितरः पुत्राः तदैव च पितामहाः मातुलास्वसुराः पौत्राः श्याला सम्बन्धिनस्तथा एतान हन्तुमिच्छामि नदोऽपि मधुसूदन अवित्रैलोक्यराज्यस्य खेदो किं नो मही कृते निहत्य दार्धराष्ट्रान्नः का वृद्धि स्यात् जनार्दन. हरे कृष्ण प्रभु. மாதாஜி போன் மாதாஜி முடிச்சிட்டீங்களா? முடிச்சேன் பிரபுஜி. ஓகே மாதாஜி, ஒரு போன் வந்தது, அது அட்டன் பண்ண. சரி, ஓகே. இப்போ 32ல இருந்து நம்ம பார்க்க போறோம் 35வது பதம் வரைக்கும். என்ன சொல்ல போறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோவிந்தரே, ஆட்சி, மகிழ்ச்சி மற்றும் வாழ்க்கையை கூட யாருக்காக நாம் விரும்புகிறோமோ அவர்களே இப்போர்க்களத்தில் அணிவகுத்திருக்க அவற்றை அடைவதால் என்ன பலன் தரப்போகின்றது? மதுசூதனை, ஆச்சாரிகள், தந்தையார், பிள்ளைகள், பாட்டனார், மாமனார், மாமியார், மாமன்கள், மாமனார்கள், அவர்கள் பேரன், மைத்துனர்கள் மற்றும் இதர உறவினர்கள் அனைவரும் தங்கள் வாழ்வை செல்வத்தை இழக்க தயாராக எண்ணும் நிற்க அவர்கள் என்னை கொல்வதெல்லாம் என்ற பட்சத்தில் நான் ஏன் அவர்களை கொல்ல விரும்ப வேண்டும்? இவர்களெல்லாம் காப்பவரே இந்த பூமி ஒரு புறம் இருக்கட்டும், உலகம் கிடைப்பதன் தான் அவர் இவர்களுடைய போர் புரிய தயாராக இல்லை. திருதராஷ்டிரர் மகன்களை கொல்வதால் நாம் எந்தவித ஆனந்தத்தையும் அனுபவிக்க போகிறோம் என்றது வியாக்கியானம் பேசுறார் அர்ஜுனன். பகவானுக்கே அறிவுரை கொடுக்கிறார், பகவானுக்கே அவர் வந்து சொல்றார். அந்த பௌதிகத்தன்மை வந்த பிறகு பௌதிகத்தன்மை எதிர்த்தாப்புல இருக்கிறது யாருன்னு தெரியல. ஆனா அதே அர்ஜுனன் பகவானு கிட்ட போய் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க கிருஷ்ணா அப்படின்னு போய் நிக்கிறான். அர்ஜுனனும் துரியோதனும் போய், உன் சேனை எனக்கு கொடு அர்ஜுனா, கிருஷ்ணா அப்படின்னு போய் அர்ஜுனனும் துரியோதனும் போய் நிக்கிறாங்க. இது மாத்திரம் இல்லாம வனவாசம் போகும்போதும் சரி பகவானோட துணை தேவைப்பட்டது. எல்லா இடத்துலயும் பகவானுக்கு துணை போயிருந்தான், அவர் அட்வைஸ் கேட்டுக்கிட்டா. ஆனா இந்த இடத்துல வியாக்கியானம் பேசுறான். எல்லாம் மாமா, அண்ணன், தம்பி, மச்சான், மாமா எல்லாம் சொந்தக்காரங்க எல்லாம் இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறான். இதோட உட்பார்வை என்னன்னு பாருங்க. நம்ம வாழ்க்கையில என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ராஜ்யம், இன்பம் மற்றும் வெற்றினால் என்ன நன்மை அவன் சொல்ல ஆரம்பிக்கிறான். அன்புக்குரிய அனைவரும் போரிட தயாராக உள்ள பொழுது என் ஆனந்தத்தை அனுபவிக்க போகிறோம் அப்படின்னு 3 தன்மையை பாருங்க. இப்ப ஒண்ணும் இல்ல, நம்ம குடும்பத்துல இருக்கோம். இப்போ வந்து மனைவி இருக்காங்க, கணவன் இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க, பேர பிள்ளைகளா இருக்காங்க. இப்ப அவங்க யாருமே இல்ல, நான் மட்டும் எல்லாமே ஏதோ ஒரு வகையில தப்பான ஏதோ ஒரு வகையில இறந்துட்டாங்க, எங்கோ போயிட்டாங்க, என்ன செஞ்சாங்க. இப்ப நான் மட்டும் இந்த ஊர்ல இருந்தா நாம என்ன பண்ண முடியும்? வாழ்க்கையை வெற்றுதான் போகும் இல்லைங்களா? இது இயற்கை, இது இயற்கை. அதே வந்து பகவானுடைய பக்தன்
பகவத் பக்தன் என்ன நினைப்பான் தெரியுங்களா? உண்மையை சொல்றேன், நான் ஓப்பனா சொல்றேன். இதே முன்னாடி என்ன நான் அப்படிதான் நினைச்சிட்டு இருப்பேன் இந்த சொல்ற மாதிரி. ஆனா இப்ப ஆன்மீகத்துல வந்த பிறகு நம்முடைய கர்மா இதை அனுபவிச்சுதான் ஆகணும். இதுல இருந்து தப்பிக்க முடியாது நம்ம. இது கர்மா. இப்ப நம்ம மனைவிக்கு ஒரு ப்ராப்ளம்னா அது கர்மா. பிள்ளைகள் ஒரு ப்ராப்ளம்னா அது கர்மா. அதை அனுபவிச்சுதான் ஆகணும். அதை உதாசனம் படுத்தக்கூடாது. அது வந்து மீண்டும் ஏதாவது பண்ணமான்னு பண்ணக்கூடாது. முயற்சி பண்ணணும். எப்படி பார்த்தீங்கன்னா ஹரிபக்தி தான். ஹரிபக்தி தான். அதுதான் பகவான் என்ன சொல்றாருன்னா 9வது அத்தியாயத்துல ராஜவித்யா ராஜகுபியத்தை சொல்றாரு. கடந்த காலத்தையும் இறந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் பக்குவப்படுத்துறாரு. 7வது அத்தியாயத்தையும் சரி 8வது அத்தியாயத்தையும் சொல்றாரு. 9 ரொம்ப அழகா விளக்கமா கொடுக்குறாரு. எதிர்காலத்தை என்கிட்ட ஒப்படைச்சிருன்றார். எதிர்காலத்துல உன் கையில வச்சுக்காதன்றார். நீ எதிர்காலத்துல உன் கையில வச்சிருந்தீங்கன்னா நீ பந்தப்படுவ. இறந்த காலத்தை மறந்துருன்றார். நீ கொலை பண்ணிருக்கலாம், தப்பு பண்ணிருக்கலாம், என்னென்னமோ பண்ணிருக்கலாம், அதை நீ மறந்துரு. அதை நீ மறந்துரு. நிகழ்காலம் இருக்கு பத்தியா, அதை கையில பிடிச்சிக்கும். நிகழ்காலம் தான் உன்னுடைய காலம். அது வாடுற காலம் தான் உன்னுடைய காலம். அந்த காலத்தை என்ன நினைச்சு துதிப்பாடுன்ற. சதா நேரம் என்ன நினைச்சுக்கிட்டே இரு. எதிர்காலம் நான் உனக்கு பண்றேன் அப்படின்றார். எதிர்காலத்தை என்னிடம் ஒப்படைச்சிருன்றார். ஆனா அர்ஜுனன் என்ன பண்றான் பாருங்க. ராஜ்யம் இன்பம் மற்றும் வெற்றியினால் நாம என்ன நன்மை கிடைக்க போகுதுன்னு நினைக்கிறான். அப்ப எதிர்காலத்தை அவன் தீர்மானிக்கிறான். அப்ப தீர்மானிக்கும் போது என்னென்னவும் வீழ்ச்சிதான் அடைவான். இதெல்லாம் 2வது அத்தியாயத்துல பகவான் சொல்லுவாரு பாருங்க. அற்புதமா கொடுக்க போறார். ஒரு ஸ்லோகமும் அப்படி இருக்கும் 2வது அத்தியாயம். இதோட சாராம்சமே அதுதான் 2வது அத்தியாயம். அப்ப எதிர்காலத்தை அவன் தீர்மானிக்கிறான். அர்ஜுனன் தீர்மானிக்கிறான். பகவான் மேல நம்பிக்கை இல்ல. பகவான் மேல முழு நம்பிக்கை வச்சிருந்தவன் தான் அவன். ஆனா பந்தப்பட்டதுனால அந்த தன்மையில இருந்து வெளியே வந்துட்டாரு. அப்ப அன்புக்குரிய அனைவரும் போரிட தயாராக உள்ள பொழுது அப்படின்ற. இப்ப அவங்க சண்டை போட ரெடி ஆயிட்டாங்க. ஆனா நீ என்ன நினைக்கிற? அவங்கதான் முட்டாள்தனமா செயல்படுறாங்க. நாம ஏன் அது முட்டாள்தனம் நாமளும் தொலை போகக்கூடாது அப்படிங்கிறார். அப்ப பாருங்க அந்த சொல்யூஷன் தேடுறாரு. நம்ம வந்து போர் பண்ணக்கூடாதுன்னு, அவன் சொந்த பந்தத்துல கொலை பண்ணக்கூடாது, தப்பு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறதுனால அவர் என்ன பண்றாரு? அதுக்கு ஏதாவது ஒரு காரணங்களை தேடிட்டு இருக்காரு. ஆன்மீகவாதிகள் என்ன பண்ணுவான்? டக்குன்னு எடுத்த உடனே எவ்வளவு பாருங்க. பரசுராமர் வந்து பாத்தீங்கன்னா அவர் பரசுராமர் ஒரு பிராமண குலத்துல பிறந்தவர். அவருடைய தந்தையார ஒரு சத்திரியன் கொண்டுட்டான். பரசுராமர் தந்தைய சமுகமணி ஒரு சத்திரியை கொண்டுட்டான். உடனே அவர் என்ன பண்றாரு? பரசுராமன் உடனே அந்த மன்னரை மட்டும் அவர் என்ன பண்றாரு? என் தந்தையை கொண்டவன பழி வாங்க போறேன்ட்டு போல என் தந்தை என்ன தப்பு பண்ணாரு? எதுக்காக அவர் கொலை பண்ணான்? எதுக்காக அவர் வதம் பண்ணான் அப்படின்றத சிந்திச்சார். கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டார். சிந்திச்சு செயல்பட்டனால என்ன பண்ணாரு? அவனை கொல்றதுனால சமுதாயத்துக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது? என் தந்தையை கொண்டுட்டான். இப்ப அவனை கொண்டா என்ன கிடைக்கும்? எனக்கு சமுதாயத்துக்கு என்ன கிடைக்கும்? எனக்கு சொல்ல சமுதாயத்துக்கு என்ன? இப்ப என் அப்பா திருப்பி வந்துட போறது கிடையாது. இறந்துதான். ஆனா அவர் போடுறதுனால சமுதாயத்துக்கு என்ன நன்மை அப்படின்னு திங்க் பண்ணும் போதுதான் அப்ப சொல்ற சமுதாயத்துக்கு திங்க் பண்ணும் போது சமுதாயத்துக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மன்னர்களை வதம் பண்ணணும் அப்படின்னு தீர்மானிக்கிறார். இத்தனைக்கும் ஒரு பிராமணர். அவர் என்ன பண்றாரு? ஏகப்பட்ட மன்னர்களை வதம் பண்றாரு. தப்பு பண்றவன் எல்லாரையும் வெட்டி சாவடிக்கிறார். யார? பரசுராமன். ஏன் சிந்திச்சாரு? சமுதாயத்துக்கு நன்மை அப்படின்னு சிந்திச்சாரு. ஆனா அர்ஜுனன் அந்த நிலை இல்ல. சமுதாயத்துக்காக பண்ணல, தன்னுடைய சொந்த பந்தத்தான் பார்த்தான். இதனால சமுதாயம் மேன்மேடையமா நாம் பார்க்கவே இல்லை. அது காரணம் என்ன? அவன் பார்க்கிற ஆள் தான். ஆனா அவன் பற்றுறதுனால, அந்த மயக்கத்தினால அவன் தன்னை நிலை இழந்துட்டான். அதுக்கு வேற ஒரு காரணங்கள்லாம் தேடிட்டே இருக்கான். இது நமக்கும் அந்த செயல்பாடு தான் வரும். நமக்கும் எப்பொழுதுமே நாம் தான் சொந்த இன்ப துன்பத்தை கொண்டு முடிவெடுக்க முடியுமா? பாருங்க. அல்லது எனது சொந்த இன்பத்திற்கு அப்பால் உயர்ந்த நல்லொழுக்கங்கள் உள்ளனவா?
இப்ப நமக்கு வந்து பிரச்சனைன்னு ஒண்ணு வரும்போதே நம்ம என்ன பண்றோம், அப்படியே சோகமா உட்காந்துக்கிறோம். அதே ஒரு ஹாப்பினஸ், ரொம்ப சந்தோஷமான விஷயம் ரொம்ப எகிரி எகிரி குதிக்கிறோம். இத ரெண்டுமே அனுபவிக்கிற ஆரம்பிச்சோம்னு வச்சுங்களேன், நம்ம கண்டிப்பா மேடு பள்ளம், மேடு பள்ளம், இன்பம் துன்பம், குளிர்ச்சி காவிரி, இது மாதிரி மாறி மாறி வந்துகிட்டு தான் இருக்கும். இது இயற்கை. இன்பம் வந்தா கண்டிப்பா துன்பம் வரதான் செய்யும். துன்பம் வந்தா இன்பம் வரதான் செய்யும். மாறி மாறி வரதான் செய்யும். இது பௌதீகம். அப்ப இது வந்து இரட்ட நிலை. ஒற்ற நிலையில் நாம இருக்கணும். ஒற்ற நிலை என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுல உள்வாங்கவே கூடாது நம்மள. இன்பம் வந்தாலும் சரி, ஓகே அப்படின்னு போயிடும். அது சந்தோஷமா எடுத்துக்கூடாது. நீ சந்தோஷமா எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை பற்றா எடுக்கணும். சோகமா ஒரு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கலாம், அப்படியே டல்லா உட்காரக்கூடாது. அதுல இருந்து என்ன இப்படி பண்ணலாம், ஏன் இப்படி வந்தது, என்ன பிரச்சனை வந்தது, நமக்கு ஃபேவரா வந்துச்சா, இல்ல நமக்கு ஏன் ஃபேவரா வரல, இப்படி அந்த மாதிரி திங்க் பண்ற பௌதிகவாதி இல்லைங்களா. ஆன்மீகவாதிக்கு இந்த துன்பம் இன்பம் வரையே வராது. அப்படி வந்தாலும் அதை சந்தோஷமா எடுத்து போயிருப்பார். ஆத்ம ரூபத்துல எடுத்துட்டு போயிருப்பார். மனதால ஏத்துக்க மாட்டார், உடலால ஏத்துக்க மாட்டார். ஆத்ம ரூபத்துல ஏத்துட்டு போவார். ஆத்ம ரூபத்துல ஏத்துறவங்க தான் உண்மையான ஆன்மீகவாதி. மனதால ஏத்துக்கிறவன், உடலால ஏத்துக்கிறவன் கண்டிப்பாக அவன் பௌதிகத்துல தான் போயிட்டு இருப்பான், வீழ்ச்சிதான் அடைவான். உடலால வர இன்பம் என்னைக்குமே நமக்கு தொல்லைதான். உடலால வர இன்பம் சுகம் கிடைக்கும், அடுத்த நேரம் துன்பத்தை கொடுக்கும். மனதால வர செயல் சாந்தி கிடைக்கும், அடுத்த நேரம் துன்பத்தை தான் கொடுக்கும். ஆத்ம ரூபத்துல செயல் என்னைக்குமே சச்சித்தானந்தம் தான். என்னைக்குமே சச்சித்தானந்தம் தான். சரிங்களா. அப்போ எப்பவுமே நாம எப்படி எடுக்கணும் முடியும்னா, ஆத்ம ரூபத்துல முடிவு எடுக்கணும். அப்ப இன்பம் துன்பம் வரும்போது சமநிலையில நம்ம ஏத்துக்கணும். தவறு செய்வர்கள் பகவானின் பக்தன் பழி வாங்குவதில்லை, ஆனால் தீயவர்களால் பக்தனுக்கு செய்யப்படும் கொடுமைகளை பகவான் சகித்துக் கொள்வதும் இல்லை. இதுதான் உண்மையான நிலை. ஒரு தவறு செய்யறான்னு வச்சுங்களேன், அது பகவான் பக்தன் கண்டிப்பா பழி வாங்க மாட்டான். இன்னைக்கு கூட ஒருத்தர் இன்னைக்கு மதியம் சம்பவம் நடந்தது. என்ன எனக்கு வந்து நானும் அவரும் ஒரு ஒரு இதுதான். ஆனா அவர் கிளாஸ்ல எடுக்கிறது கிடையாது. ஆனா கோவில்ல நிறைய சேவை பண்ணிட்டு இருக்காரு. என்னை விட அதிகமா சேவை பண்ணிருக்காரு. கோவில் ரொம்ப நாளாவே கோவிலே ஸ்டே பண்றாரு. 3 வருஷமா கோவிலே இருக்கிறாரு. ஆனா இன்னைக்கு மதியம் ஒரு இன்சிடென்ட் நடந்தது அவருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து குறை சொல்றாரு. ஒரு ஒரு குறை சொல்றாரு. அப்ப நான் வந்து சுட்டி காட்டினேன் அவர்கிட்ட. குறை சொல்லாதீங்க. ஏன் அவருக்கு தெலுங்கு பேசுறாரு அவரு. ஏன் அப்படின்னு கேக்குறாரு. அப்ப நான் சொல்றேன், ஆல்ரெடி அந்த அந்த தப்பு பண்ணவரு ரசோகுணத்துல இருக்கிறார். நீங்க சாத்வீகமா இருக்கீங்க, பகவானுக்கு சேவை பண்ணிருக்கீங்க கோவில்ல உட்காந்துக்கிட்டு. அப்ப நீங்க அவரை குறை சொல்லும் போது பாத்தீங்கன்னா, அந்த நிலைமைக்கு நீங்க போயிட்டீங்க இப்போ. அவர் ஆல்ரெடி ரசோகுணத்துல இருக்கிறார். நீங்களும் ரசோகுணத்துக்கு டிராவல் ஆக ஆரம்பிச்சிட்டீங்க. இது அதர்மம் சொன்ன பிறகு அவர் அப்பதான் புரிஞ்சுது. ஆஹா, இது மாதிரி அப்படி உடனே என் காலில் விழுந்து கும்பிடுறாரு. இன்னைக்கு மதியம் நடந்த சம்பவம், குருவே அப்படின்னு காலில் விழுந்து கும்பிடுறாரு. அப்ப அவர் காலில் நான் விழுந்து கும்பிடுறேன். கோயிலுக்கு பின்னாடி கோபுரத்துக்கு நம்முடைய மூலஸ்தானத்துக்கு பின்னாடி நடக்கிற விஷயம் அது. அது மாதிரி தவறு செய்யக்கூடியவர் இருக்கிறாங்க இல்லைங்களா. நம்ம ஏன் அது மாதிரி இருக்குன்னா, தவறு யாராவது பண்ணிட்டாங்கன்னா அவங்களை வந்து நாம மன்னிக்கணும். சகிப்புத்தன்மையோட போகணும். சகிப்புத்தன்மை, மன்னிக்கும் தன்மை, இதெல்லாம் தெய்வீகமான குணங்கள். 26 குணங்கள்ல முக்கியமான குணங்கள் இது. அந்த 26 குணங்களை நமக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கலாம், ஒரு குணம் வந்தா போதும், 25 நம்ம பின்னாடியே வந்துடும். ஒரு குணம் வந்தா போதும். மன்னிக்கும் தன்மை நமக்கு இருக்கணும் இல்லைங்களா. அப்ப தவறு செய்தவர்களே பகவானுடைய பக்தன் பழி வாங்குவதில்லை, ஆனால் தீயவர்கள் பகவானுக்கு செய்யப்படும் கொடுமைகள் பகவான் சகித்துக் கொள்வதும் இல்லை. பக்தனுக்கு செய்யப்படும் கொடுமைகளை என்னைக்குமே சகிச்சுக்கிட்டே போக மாட்டார். ஏதாவது வகையில் நம்ம வேணா பகவானுடைய பக்தன் நமக்காக இருக்கிறார். அவங்களுக்காகவும் பகவான் இருக்கிறார், இல்லைன்னு சொல்லல. ஆனா அவங்க உணராம இருக்கிறாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். சரி, இந்த கிளாஸ் இதோட நிறுத்திப்போம். நாளைக்கு கிளாஸ் இல்ல. ஏன்னா நாளைக்கு நான் யாத்திரா போற விஷயம், நாளைக்கு வெள்ளிக்கிழமை வேற, இதோட திங்கக்கிழமை தான் கிளாஸ். கொஞ்சம் எல்லாமே இருப்பேன். அடுத்த வாரத்துல நம்ம சென்னையில தான் இருப்பேன். நானு சென்னையில இருக்கும்போது ரெகுலரா நம்ம கிளாஸ் எடுக்கலாம். ஓகேங்களா. வாஞ்ச கல்பத்தராய கிருபசந்தேவ சகோதரா பகவனி நம நமக ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரவ ஜெய் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி ஹரே ராம ராம ராம. ஏதாவது டவுட்